இன்றைக்கி ஒரு ஆஃப் கிரிட் சோலார் சிஸ்டம் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா 335 வாட்ஸு சோலார் பேனல் ஸ்டாண்டு எல்லாமே கன்சியூமரே வாங்கிட்டாங்க. வாங்கி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறேன், நீங்கள் வெறும் இன்வெர்ட்டர் மட்டும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்மளுடைய ரெக்கமெண்டேஷன் எப்பயுமே மைக்ரோடெக் சோலார் PCU, ஜென்ரேட் பவர் ஃப்ரம் சோலார் எனர்ஜி. ஸோ இந்த இன்வெர்ட்டர் தான் நம்மளுடைய ரெக்கமெண்டேஷனு எப்பயுமே. அவங்க பேட்ரி, சோலார் பேனல், ஸ்டாண்டு எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நம்ம இன்வெர்ட்டர் வாங்கிட்டு வந்து 2335 VA 24 வோல்ட்டு சோலார் இன்வெர்ட்டர் தான் ரெக்கமெண்டேஷன் நம்ம பண்ணுவோம். ஸோ இதில் வந்து ஃபீச்சர்ஸ் வந்து நிறைய இருக்குது. நமக்கு வந்து என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதில் மெயின் பாயிண்ட் பார்த்திங்கன்னா, ஈபிலேருந்து சார்ஜ் பண்ணணுமா வேண்டாமா பேட்ரியை, அந்த ஒரு பாயிண்ட் இருக்குது. வேணாம், டிசேபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈபி கரண்ட்லேருந்து பேட்டரியை வந்து சார்ஜ் பண்ணாது. எனி டைமும் ஒன்லி சோலாரில் மட்டும் பேட்டரியை சார்ஜிங் பண்ணிக்கும். ஸோ அந்த ஒரு அட்வான்டேஜ்னால இந்த இன்வெர்ட்டர் நாங்கள் சூஸ் பண்ணுறது. அதே மாதிரி பேட்டரி ஃபுல் சார்ஜ் ஆகிடுச்சுன்னா அதுவாக யூபிஎஸ் மோடுக்கு மாற்றி விட்டுரும். இன்வெர்ட்டர் பார்த்திங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்ட்டி, மைக்ரோடெக் சோலார் PCU. ஸோ ஃப்ரண்ட் சைடு இதுதான் உங்களுக்கோட பேனல் இன்வெர்ட்டரோட இது. அன்பாக்சிங் பண்ணுவோம். எப்பயும் போல் தெர்மாக்கோல் கொடுத்து சேஃப்டியாக பார்சலில் வர்றப்போ டேமேஜ் ஆகிடக்கூடாது. இன்வெர்ட்டர் டிஸ்பிளே இருக்கும், ஸோ அதெல்லாம் டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக 2 சைடும் வந்து பார்த்திங்கன்னா தெர்மாக்கோல் பாக்ஸ் வச்சு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கவர் துருப்பிடிக்காமல் இருக்கணும், தண்ணி படாமல் இருக்கிறதுக்காக பிளாஸ்டிக் கவரும் உள்ளே இருக்குது. ஸோ என் ஃப்ரெண்டு நிஜாம் அவரும் நானும் தான் இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சோலார் பேனல் ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். மைக்ரோடெக்கில் பார்த்திங்கன்னா 4 மாடல் இருக்குது. 12 வோல்ட்டில் 2 மாடல், 24 வோல்ட்டில் 2 மாடல் இருக்குது. 12 வோல்ட்டில் 1235, 1435, 24ல் 2035, 2335. ஸோ இதுதான் நமக்கு வாரண்ட்டி கார்டு. ஸோ இதை நம்ம எப்பயுமே பத்திரமா வச்சுக்கணும். 2 வருஷத்துக்கு எனி கம்ப்ளைண்ட் அப்படின்னா நம்ம மைக்ரோடெக்கில் வந்து லாகிங் பண்ணிட்டோம் அப்படின்னா 2 இயர்ஸ்க்கு வந்து ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. இது இன்வெர்ட்டரோட ஸ்பெசிஃபிகேஷன் நம்ம ஆல்ரெடி இதில் எல்லாமே படித்து பார்த்தாச்சு. ஸோ புதுசாக வாங்குறவங்க தாராளமாக இதை படித்து பார்த்துக்கலாம். இதான் ஃப்ரண்ட்டு சைடு இன்வெர்ட்டரோட ஃப்ரண்ட் பேனல் சைடு பார்த்திங்கன்னா இதில் ஒயிட் கலர் பாக்ஸ் பார்க்கவே அழகாக இருக்கும். சோலார் PCU 2335 VA 24 வோல்ட்டு. இதுதான் மாடல் நம்பர். இதில் என்ன அட்வான்டேஜ்னு பார்த்திங்கன்னா பாருங்க, LCD டிஸ்பிளே இருக்குது அண்டு LED டிஸ்பிளேவும் இருக்குது. ஸோ 2 ஆப்ஷன், நமக்கு எதில் எவ்வளோ ஒர்க் ஆகுதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். 24 வோல்ட்டுனால ரைட் சைடில் ஒரு கூலிங் ஃபேன், ட்ரான்ஸ்ஃபார்மர் ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. பேக் சைடில் மதர் போர்டு ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு கூலிங் ஃபேனு. அவுட்புட் 15 ஆம்ப்ஸ் சாக்கெட்டும் இருக்குது, 5 ஆம்ப்ஸ் சாக்கெட்டும் இருக்குது. ஸோ சோலாரோட பாசிட்டிவ் நெகட்டிவ் டெர்மினல் கனெக்ட் பண்ணுறது. ரைட் ஹேண்ட் சைட் கார்னரில் பார்த்திங்கன்னா ஹை வோல்டேஜில் சார்ஜ் ஆகணுமா, ஸ்டாண்டர்டாக சார்ஜ் ஆகணுமா, என்ன மோடு எல்லாமே ஸோ இதில் இருக்கும். நம்ம இதில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் ஒன்றும் கிடையாது, அட்வான்டேஜ் தான் இதில். ஏன்னா கிரிட்டு சார்ஜிங் எனேபிள் டிசேபிள் இருக்குது. 24 வோல்ட்னால 15 ஆம்ப்ஸ் இன்புட் சாக்கெட்டு, 5 ஆம்ப்ஸ் வராது, 15 ஆம்ப்ஸ் தான் இன்புட் சாக்கெட்டு. ஸோ கேபிள் பார்த்திங்கன்னா 10² mm பாசிட்டிவ் கேபிள் அண்ட் நெகட்டிவ் கேபிள். 24 வோல்ட்டு அப்படின்றதுக்காக சீரீஸ் பண்ணுறதுக்காக ஒரு 10² mm கேபிள் வந்து அடிஷ்னலாக நமக்கு இதில் கிடைக்கும்.
இதுதான் அடிஷ்னலாக பேட்டரியை சீரீஸ் பண்ணுறதுக்கான 24 வோல்ட்டு கேபிள் நமக்கு அடிஷ்னலாக இதில் வர்றது. 10 ஸ்கொயர் mm கூலிங் ஃபேன் எப்போ போர்டு ஹீட் ஆகுதோ அப்போ ரன் ஆகும். ஸோ அதே மாதிரி தான் ரைட் ஹேண்ட் சைடில் உள்ளதும் எப்போ நமக்கு ஹீட் ஆகுதோ அந்த நேரத்தில் நமக்கு வந்து ரன் ஆகிக்கும். பேட்ரி ஏபிஎம் பேட்ரி டபுள் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேட்ரி தான் அவங்க வாங்கியிருக்காங்க. நமக்கு இன்வெர்ட்டர் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க அப்படின்னா நம்ம இன்வெர்ட்டர் மட்டும் எப்பயுமே ரெக்கமெண்டேஷன் ஃபார் மைக்ரோடெக் சோலார் பிசியூ. இதில் 1200 வாட்ஸ் தான் சோலார் பேனல் கனெக்ட் பண்ண முடியும். சிலவங்க 2 கிலோவாட் சோலார் பேனல் கேட்பாங்க, அவங்களுக்குலாம் MPPT சிஸ்டத்தில் தான் கண்டிப்பாக போட முடியும். ஸோ இங்கே ஆல்ரெடி இந்த பேட்ரிலாம் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வச்சனால எக்ஸைடை விட்டுட்டு சரி இவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த இதுக்கு நம்ம பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி கொடுத்தாச்சு. அவங்க வாங்கினது ஏபிஎம் பேட்ரி. இது 5 இயர்ஸ் வாரண்ட்டி. ஸ்டாண்டு செஞ்சாச்சு, அவங்களே செஞ்சு வச்சு நம்ம இன்வெர்ட்டர் கனெக்ட் பண்ணி கொடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா எல்சிடி டிஸ்பிளே. இதோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல் வீடியோவும் அதில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து கனெக்ட் பண்ணதை மட்டும் இப்போ இது மாதிரி லெக் அடித்து பாசிட்டிவ் நெகட்டிவ் லெக் அடித்து கனெக்ட் பண்ணி ஒர்க் பண்ணியாச்சு. பகலில் சோலார் பேனலோட வோல்டேஜு கரண்ட்டு ஸோ எல்லாமே உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஒரு நாளைக்கு இது பார்த்திங்கன்னா